அட என்னாச்சுங்க? பசங்க சோகமாக போகிறாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. இருங்க ப்ரோ, என்னாச்சு ப்ரோ? பசங்க சோகமாக போகிறாங்க. அப்படியா? சரி ப்ரோ, அந்த டேரி மில்க் கொண்டு தாங்க. ஆ இருங்க சாமி, வாரேன். இந்தாதாங்க போகிறாங்க பசங்க. டேய் தங்கம், ஒரு நிமிஷம். மாப்பிள்ள அதை கொடு. இந்தாங்க. அந்த கடையில் போய் இதுதானே தங்க கேட்டீங்க? அந்த கடைக்காரங்க சொன்னாங்க. இந்தா சாப்பிடுங்க. டேய் தங்கம் வச்சுக்கோடா. டேய் தங்கம், எனக்கு காசுலாம் வேண்டாம், சும்மா சாப்பிடுங்க. இந்தா. டேய் தங்க வேணாண்டா. டேய் இல்லை, நீங்கள் அங்கே சோகமாக போனீங்களா, அதான் வாங்கி கொடுக்கணுமோன்னு தோணுச்சுண்ணே, அதான் வாங்கி கொடுத்தேன். ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, அடிச்சுக்கோங்க. சரி தங்க, பார்க்கலாம். சேஃபாக இருங்க.